உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள். உள்ளத்தில் உள்ளபடி. உள்ளத்து உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கனமழை சூழ்நிலையில் 2020 இந்த வருடம் டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு பேராபத்து இருக்குன்னு சொல்லி வெதர்மேன் பிரதீப் ஜான் சொல்லியிருக்கிறாரு. அது என்ன பேராபத்து? ஏற்கனவே நம்ம கனமழையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். 2020 வருஷமே சரியில்லை. கொடிய கொரோனா நோயால் இந்த வருடம் பூரா படிப்பு போச்சு, தொழில்கள் போச்சு, வருமானம் போச்சு, வேலைகள் போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வருஷம் தீபாவளியும் சரியாக கொண்டாட முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு பேராபத்து இருக்குன்னு சொல்கிறாரு. அது என்ன பேராபத்துன்னு நினைக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் கவலையாக இருக்குது. இது என்னங்கிறத பற்றி நம்ம சில நிமிடங்கள் கவனமாக கேளுங்க. நீங்கள் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த செய்தியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய தகவல் வர்றதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வெதர்மேன் பிரதீப் ஜான் என்ன சொல்கிறாரு, வழக்கமாக நவம்பர் மாதத்தில் மழை இருக்கிறது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சில பகுதிகளில் மிதமாக இருக்குது, பல பகுதிகளில் கனமழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகளில் மிகமான கடுமையான கனமழை பெஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் வீடுகளுக்குள்ள வெள்ளம் பூந்தது மட்டும் இல்லாமல் ரோடெல்லாம் ஆறு மாதிரி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கன்னியாகுமரி ஒரு தமிழகத்தோட எல்லைனா மறு எல்லையாக இருக்கிற சென்னையில் கிட்டத்தட்ட 52 ஏரிகள் நிரம்பிருச்சு. இந்த 52 ஏரிகள் நிரம்பி இருக்கிற சூழ்நிலையில் ஏரிகள் உடைப்பு ஏற்படுமோங்கிற பயம் மக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக தமிழகத்துக்கு நீராகாரமாக, அதாவது குடிநீருக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி, குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி உடையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பலரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, 2015 ஒரு பெரிய வெள்ளத்தால் சென்னை பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பு மக்கள்கிட்ட மனதிலேருந்து இன்னும் நிகழாமல் இருக்கிறது தான் அது காரணம். செம்பரம்பாக்கம் ஏரியோடைய மொத்த கொள்ளளவு 24 அடிங்கிற சூழ்நிலையில் இதுவரைக்கும் 21 அடி நிரம்பிருச்சு. இப்போ இந்த பிரதீப் ஜான் என்ன சொல்கிறாரு, இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை பற்றி பயப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, 22வது அடி வர்றப்பவே என்ன பண்ணிடுவாங்க, அதற்குரிய அதிகாரிகள் அந்த அணையை கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்காணிக்க ஆரம்பித்து அந்த நீரை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறதுக்கான ஆய்வு செய்ய ஆரம்பிப்பாங்க. முதலமைச்சர் கூட ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த உபரி நீர்களை வெளியேற்றுறதுக்கு ஆணையிட்டதுனால குறிப்பிட்ட அதிகாரிகள் அந்த அணையை கண்காணித்து அந்த 22வது அடி தொடக்கூடிய சூழ்நிலையில் அந்த நீரை வெளியேற்றுறதுக்கான வழி பண்ணுவாங்க. அப்படி வெளியேறக்கூடிய நீர் அது செல்லக்கூடிய வழியில், கட்டுப்பட்ட வழியில் போகிறதுனால அது வெள்ளமாவோ மக்களை பாதிக்கிற அளவு அது போகாது. அதனால அதை பற்றி பயப்பட வேணான்னு தகவல் சொல்கிறாரு. டிசம்பரில் தென் தமிழகம், வட தமிழகம், டெல்டா பகுதி எங்கே மழை பெய்யுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அது எங்கே பெய்யுமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த புயல் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெல்டா பகுதியில் இதுவரைக்கும் சரியான மழை பெய்யலை, தேவையான அளவு மழை இதுவரைக்கும் பெய்யலை. அதனால் இந்த குறை மழை இந்த டிசம்பரில் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வட தமிழகமாக இருக்கிற சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இதுவரைக்கும் நல்ல மழை பெஞ்சிருக்கு. தென் தமிழகத்திலையும் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், தென்காசி ஆகிய பகுதியிலையும் நிறைய மழை பெஞ்சிருக்கு. அதனால் நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் ஒரு கடுமையான மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சமீபமாக 19ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு பிரேக் இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ மழைக்கு கூட பிரேக் இருக்குது பாருங்கள். அது 19 to 25 மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில இடங்களில் மட்டும் லேசான மழை இருக்கும். அந்த 25க்கு பிறகு நவம்பர் மாத இறுதி வாரத்திலும் டிசம்பர் மாத முதல் வாரத்திலும் கடுமையான மழை மற்றும் புயல் காற்றுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாரு. இப்போ இந்த எச்சரிக்கை நம்மளுக்கு என்னவா இருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே மழை நவம்பரில் முழுமையாக பெஞ்சு என்ன பண்ணிருக்கோம், தரையெல்லாம் நீரெல்லாம் உறிஞ்சப்பட்டு நீர் தேவையில்லைங்கிற அளவுக்கு எதுக்களிக்கிற அளவுக்கு தரையோடைய நிலைமை இருக்கும். அப்போ டிசம்பரில் பெய்யக்கூடிய மழையோடைய வேகத்தை பொறுத்து அந்த மழை நீர் உள்வாங்காமல் அது வெள்ளமாக பிரளயமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் புயல்கள் உண்டாகும் வாய்ப்பு இருக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்தில் நிறைய நம்ம ஒரு சோகமான நிகழ்வுகளை சந்திச்சிருக்கோம். இப்போ வரக்கூடிய டிசம்பர் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு தகவலை தான் சொல்றாங்க. வர்ற சம்மருக்கு தண்ணி பஞ்சம் வருமா அப்படின்னு நினைச்சா தண்ணி பஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த வருஷம் சரியான மழை பெஞ்சிருக்கு.
இந்த பெரும்பாலான ஏரிகளில் வந்து 7 டிஎம்சி தண்ணீர் இருக்குது. வீராண ஏரியில் வந்து 7.5 டிஎம்சி தண்ணீர் இருக்கிறதுனால சென்னைக்கும் தண்ணீர் பஞ்சத்துக்கும் வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாரு. குறிப்பாக இவர் சொல்கிறதுல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவா இருக்குன்னு சொன்னால், வருடம் பெய்யக்கூடிய அந்த பருவமழை தான் இப்போ பெய்யுது. ஆனால் இது இந்த நவம்பர் இறுதி வாரத்திலையும் டிசம்பர் முதல் வாரத்திலையும் மிக கனமழையும் புயலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால நம்ம ஒரு எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற ஒரு தகவலை தான் சொல்கிறாரு. இந்த தகவலை உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் வர்றதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.